வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்பாய்லர் வார்னிங். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஒன் பீஸ் சாப்டர் 1053 நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த சாப்டர் ஏன் ஒரு யூஸ்வல் சாப்டரோட ரொம்ப இம்பார்ட்டண்ட் அண்ட் இதுக்கு ஏன் அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. என்னென்னா எய்ச்சிரா ஓடா வந்து அவரோட ஃபைனல் சாகா, ஒன் பீஸோட ஃபைனல் சாகாவை வந்து பிளான் பண்ணுறதுக்காக 1 மந்த் பிரேக் எடுத்துக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ இந்த நியூஸ்க்கு அப்புறம் எல்லாருமே பயங்கர ஹைப் ஆகிட்டாங்க. ஸோ 1 மந்த்துக்கு ஒன் பீஸ் வராது. அண்ட் அந்த 1 மந்த்துக்கு முன்னாடி அவர் லாஸ்ட்டாக ஒரு சாப்டர் விடுறாருன்னா அந்த சாப்டரில் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை வந்து ரிவீல் பண்ணுவார், ஏகப்பட்ட கிளிஃப் ஹேங்கரோட தான் முடிப்பார் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருந்தது. ஸோ அதே எக்ஸ்பெக்டேஷனில் தான் நானும் இருந்தேன், நீங்களும் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சாப்டர் ஃபைனலி அவுட். ஸோ அந்த சாப்டரில் இருந்த விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக நம்ம தமிழ் அனிமே கம்யூனிட்டியில் ஒன் பீஸ் கண்டென்ட் போட்டுட்ருக்கிற தமிழ் அனிமே கிளப் மாதிரிலாம் எனக்கு வந்து பிரேக் டவுன் பண்ண தெரியுமான்னு தெரில. ஸோ நான் இது பிரேக் டவுன்லாம் பண்ண போகிறது இல்லை, ஜஸ்ட் இந்த சாப்டர் பற்றின என்னோட தாட்ஸ். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான சாப்டர் இல்லையா. ஸோ அதனால் அதை பற்றின என்னோட தாட்ஸ் தான் நான் வந்து இதில் சொல்ல போகிறேன். அண்ட் இதில் கவர் ஆகிற முக்கியமான விஷயங்கள் பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன் மாதிரி இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ நமக்கு சாப்டர் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஒரு பவுண்டி போஸ்டரில் தான் ஆரம்பிக்குது. ஸோ இந்த பவுண்டி போஸ்டர் வந்து வெளியே போச்சு அப்படின்னா இது தேவையில்லாத நிறைய விஷயங்களை வந்து கிளப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்டர்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து உடனடியாக நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும், இதோட பப்ளிஷை வந்து உடனடியாக ஸ்டாப் பண்ணணும், இல்லைனா வந்து ரீப்ரிண்ட் பண்ணி வேறு மாதிரி பப்ளிஷ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெர்ஜுவாவில் இருக்கிற அந்த எல்டர்ஸ் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. கோமு கோமுனோ ஃப்ரூட்டோட சீக்ரெட் வந்து யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ரெய்லி அண்ட் ஷாங்க்ஸ்க்கு தான் வந்து அதோட ட்ரூத் பற்றி தெரியும், இப்போ யாருக்குமே வந்து அதை பற்றி தெரியாது. ஸோ அது அவேக்கன் ஆனதை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அண்ட் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இந்த நியூஸ் வந்து பரவுது. ஸோ இது பரவும் போது எல்லாருமே அதை பார்த்து ரியாக்ட் பண்ணும்போது ஒரு பேனலில் வந்து பின்னாடி வந்து சபோவை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை நானுமே ஃபஸ்ட் நோட் பண்ணல, நம்ம துறையை தான் பார்த்து நோட் பண்ணி சொன்னாப்புல. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து அவரோட பிரேக் டவுன் வீடியோவில் தெளிவாக சொல்லுவார்னு நினைக்கிறேன். எனக்குமே இதில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ சபோவுக்கு என்ன தான் ஆச்சு, எதுக்கு வந்து பின்னாடி அந்த போஸ்டர் வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பயம் கலந்த டவுட்ஸை தான் வந்து கிளப்புது. ஸோ என்ன வேணால் நடந்திருக்கலாம், அங்கே ரிவேரையில் சபோக்கு ஏதோ பெருசாக நடந்துச்சு அப்படின்னு தெரியும். பட் அதை பற்றி நமக்கு இப்போ வரைக்கும் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டோடு அந்த இடத்துல சின்னதாக அதை வச்சுருந்தாப்புல. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருந்த பவுண்டி ரிவிலேஷன்ஸ் வருது. கிட், லா அண்ட் லூஃபி 3 பேருமே வந்து ஈக்குவல் பவுண்டிஸோட 3 பில்லியன் பவுண்டிஸோடு இப்போ இருக்கிறாங்க, விச் இஸ் இன்சேன். இது வந்து யோங்கோ பவுண்டி அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க இந்த அளவுக்கு அதிகமாக ஆகும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா யோங்கோஸை டிஃபீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சோலோவாக டிஃபீட் பண்ணாங்களா, கேங் அப் பண்ணி பண்ணாங்களாங்கிறதெல்லாம் அடுத்து. பட் இந்த வேர்ல்டு கவர்மெண்ட்டோட பார்வையில் அவங்க வந்து ஒரு யோங்கோஸ் 2 பெரிய யோங்கோஸ் வந்து டிஃபீட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ அதனால தான் அந்த 3 பேருக்குமே வந்து 3 பில்லியன் பவுண்டிஸை வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பவுண்டி ரிவிலேஷன். இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி நடக்குது. ஸோ அவங்க வந்து ஃபீஸ்ட்டை வந்து வழக்கம் போல் ஒரு ஆர்க் முடிஞ்ச உடனே ஃபீஸ்ட்டை வச்சு என்ஜாய் பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வரும்போது தான் நம்மளுக்கு நீக்கோ ராபினை காட்டுறாங்க. ஸோ கடந்த சில சாப்டர்ஸாக வந்து நீக்கோ ராபினை நம்ம பார்க்கவே இல்லை. ஸோ மெயினாக வானோவுக்கு ஸ்டார்ஸ் வந்ததுக்கான மெயின் ரீசன், மெயின் கோலே வந்து பார்த்திங்கன்னா போனிகிளிஃப்காக, ரோட் போனிகிளிஃப்காக தான் வந்து எல்லோரும் இங்கே வானோவுக்கு வரவே செஞ்சாங்க. ஸோ அதை பற்றி எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே இது வரைக்கும் சொல்லலையே அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கையில் நீக்கோ ராபினை காட்டுறாங்க. ஸோ நீக்கோ ராபினை காட்டும் போது தான் வந்து மாஸ்க் போட்ட மனிதர் டெங்குசானை காட்டுறாங்க. ஸோ அவர் வந்து உள்ளே வராரு. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷனே வருது. இதுதான் வந்து ஐ கெஸ் இந்த சாப்டர்லேயே ஒரு பெரிய பாம் ஷெல் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ரிவிலேஷன் வந்து இங்கே தான் வருது. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போனிகிளிஃப் இருக்குது. அது வந்து ஒரு நார்மல் போனிகிளிஃப் தான். ஸோ இவங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ வந்து ஒரு அன்மாஸ்க் பண்ணுறாரு. ஸோ அவர் யாருன்னா ஓடனோட அப்பா தான் இவர். ஸோ அவர் வந்து அந்த டெத்லேருந்து எஸ்கேப் ஆகியிருந்திருக்காரு. எஸ்கேப் ஆகி அவ்வளோ நாள் வந்து அந்த ரூமில் ப்ரிசண்டாக இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து உருவாக்குனா டால்ஸ் தான் அது எல்லாமே. ஸோ அந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு அங்கே கிளாரிஃபை பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய ஷாக் இல்லை. ஸோ எங்கே ஒரு பெரிய ஷாக்கே வருது அப்படின்னா நீக்கோ ராபின் சொல்கிற விஷயத்தில் தான். இங்கே தானே ஏன்ஷியன்ட் வெப்பன் இருக்குது, ப்ளூட்டான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா அலபாஸ்டாவில் வந்து ஒரு போனிகிளிஃபை நம்ம படிச்சிருப்போம். ஸோ அங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் தான் இது. வானோவில் தான் வந்து ப்ளூட்டான் இருக்குது அப்படிங்கிறது அந்த இன்ஃபர்மேஷன். ஸோ அதை இங்கே ரிவீல் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கு இவரும் ஆமான்னு சொல்கிறாரு. ஸோ இதுதான் வந்து இந்த சாப்டர்லேயே ஒரு பிக்கெஸ்ட் ரிவீலேஷன் நினைக்கிறேன். ஸோ ஏன்ஷியன்ட் வெப்பன் பற்றி ஃபைனலி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அது வந்து இங்கே வானோவில் இருக்குது. ஸோ முதல்ல இருந்தே வந்து வானோவில் ஏதோ சம்திங் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டே வந்தாங்க. ஸோ அது ப்ராபப்ளி இந்த ஏன்ஷியன்ட் வெப்பன் தான் நினைக்கிறேன். ஸோ ஃபைனலி அந்த ஒரு பிளாட் த்ரெட்டையும் வந்து ஓடா வந்து இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அண்ட் இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு கேரக்டர் உள்ளே வருது. அட்மிரல் க்ரீன் புல் உள்ளே வராரு. ஸோ அவர் வந்த உடனே பார்த்திங்கன்னா எல்லா அட்மிரல்ஸுமே வந்த உடனே வந்து அவங்களுக்குன்னு ஒரு
ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி செட் பண்ணுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் மூலமாக காமிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து இது வரைக்கும் வந்து எல்லா அட்மிரல்ஸும் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவர் ஏதோ வெயிட்டாக பண்ண போகிறாரு அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இந்த ஒரு சம்பவம் வந்து இட் எக்ஸீடட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். முதல் விஷயம், அந்த டெசர்ட் மாதிரி இருந்த ரீஜனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புல்லெல்லாம் முளைச்சி ஃப்ளவர்ஸு, மஷ்ரூம்ஸு அண்ட் ட்ரீஸ்லாம் முளைச்சி அப்படியே வந்து பசுமையாகுது. ஸோ அதை வந்து முதல்ல காட்டுறாங்க. நம்மளுக்கு தெரியும் க்ரீன் புல்லோட பவர் வந்து பிளான்ட் பேஸ்டாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ பிளான்ட் பேஸ்டு லோகியா ஃப்ரூட் தான் வந்து க்ரீன் புல்லோட பவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணுற விஷயம், அங்கே என்ன பண்ணுறாருன்னா கிங் அண்ட் குவீனை வந்து அசால்ட்டாக போட்டு அடித்து போட்டு பேசிகிட்டு இருக்காப்புல. ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான விஷயம். ஏன்னா கைடோ பீஸ்ட் பைரட் அவரோட கமாண்டர்ஸ் 2 பேருமே ஒரு யோங்கோவோட 2 கமாண்டர்ஸை போட்டு அசால்ட்டாக அடிச்சுட்டு பேசுகிறதுலாம் வந்து வேறு லெவலில் இருந்தது. சும்மா எல்லாரையுமே டிஸ்ட்ராய் பண்ணிட்டு அங்கே ஒத்தால நின்றுட்டு இருந்தாப்புல. அவர் பேசுகிற ஸ்டைலே வந்து சும்மா வேறு லெவலில் இருந்தது. ஓகே, ஒரு ரொம்ப பேடாஸான ஒரு அட்மிரல் வந்து இவர் தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு அந்த கேரக்டர் டிசைன்லேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கம்ப்ளீட்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லாத்தையுமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுங்கிறத விட அதை விட பெட்டராகவே இருந்ததுன்னு சொல்லலாம். நான் இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. அந்த டிசைனு, அந்த பேடாஸான லுக்கு, அந்த டயலாக்ஸ் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லூஃபியோட பவுண்டி போஸ்டரை கையில் பிடிச்சி இவனோட தலையை நான் எடுத்துகிட்டு போனால் போதில்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காப்புல. ஸோ நம்ம வந்து க்ரீன் புல்லுக்கும் லூஃபிக்கும் ஒரு ஃபைட்டை வந்து ஃப்யூச்சரில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதை தொடர்ந்து வந்து நம்ம ஸ்டார்ஸ் பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே தான் யூஸ்டஸ் கேப்டன் கிட் வந்து என்ட்ரி கொடுக்குறாப்புல. என்ட்ரி கொடுத்து வந்து லூஃபியை வந்து அடிக்கிறதுக்கு வராப்புல. அண்ட் அப்போ வந்து நம்ம லூஃபி வந்து சும்மா அப்படி தோளில் கை போட்டு அப்படியே அங்கே நார்மல் ஆயிடுச்சு. அண்ட் அப்போ தான் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுறாங்க. என்னென்னா நியூ எம்பரர்ஸ் யாரெலாம், ஏன்னா கைடோவும் ஃபாலோ ஆகிட்டாப்புல அண்ட் பிக் மாமும் ஃபாலோ ஆகிட்டாங்க. ஸோ இந்த 2 பெரிய பிளேஸை வந்து யார் ரீப்ளேஸ் பண்ண போகிறா அப்படின்னா, ஒன்று நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மங்கி டி லூஃபி. அண்ட் இது வந்து ஒரு நியாயமான விஷயம் தான் நினைக்கிறேன். ஏன்னா லூஃபியோட அலையன்சஸே பார்த்திங்கன்னா அவன் போன இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து அலையன்சஸ் ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருப்பான். அவனுக்கே தெரியாமல் ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் பண்ணிட்டு ஸோ அது வந்து அலையன்ஸாக ஃபார்ம் ஆகிடும். அவன்கிட்ட வந்து இப்போ ஒரு பெரிய குரூப் இருக்குது. லூஃபி கூப்பிட்டான் அப்படின்னா ஏகப்பட்ட பைரட்ஸ் இப்போ வருவாங்க. அண்ட் அவன் தனிப்பட்ட முறையிலையும் வந்து யோங்கோஸை டிஃபீட் பண்ணியிருக்கான், வார்லாஸை டிஃபீட் பண்ணியிருக்கான்னு சொல்லி ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸ் வச்சுருக்கான். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது லூஃபியோட த்ரெட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால தான் வந்து லூஃபியை வந்து யோங்கோ ஆக்கியிருக்காங்க. ஓகே, இப்போ 4வது எம்பரர் வந்து யாராக இருக்கும்? யூஸ்டஸ் கேப்டன் கிட்டாக இருக்குமா, இல்லைனா ட்ரஃபால்கர் லாவாக இருக்குமா அப்படின்னு நம்ம ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கும்போது ஓடா வந்து ஃபன் பண்ணுறோம் அப்படின்ட்டு போயிட்டாப்புல. என்ன பண்ணார் அப்படின்னா பக்கி த க்ளவுனை வந்து யோங்கோ ஆக்கிட்டாப்புல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னு வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நிறைய பேர் ஆன்லைனில் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஃபன்னாக தான் இருக்குது. பட் இந்த ஜோக் வந்து இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்க வேண்டாம், யோங்கோ லெவல் கொண்டு போயிருக்க வேண்டாம். ஏன்னா யோங்கோனா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது யாரெல்லாம், ஒயிட் பியர்டு, அப்புறமா கைடோ, ஷாங்ஸு, பிக் மாம், இப்படி பார்த்துட்டு நம்ம வந்து பக்கி ஒரு காமிக்கல் கேரக்டராக நம்மளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. ஒரு கேகுக்காக யூஸ் பண்ண கேரக்டர் வந்து யோங்கோ ஆக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிறத பார்க்க முடியுது. எனக்கு தெரில, மேபி இது ஃப்யூச்சரில் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இன்னொன்று என்ன ப்ரெடிக்ட் பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாக பக்கி வந்து பவர்ஃபுல் ஆகிட்டான், ஸோ அவன் வந்து அவனோட ஃப்ரூட்டை வந்து அவேக்கன் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டான்னு பேசிக்கிறாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியலை. பட் யோங்கோவாக அவன் ஆறதுக்கு வந்து தகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அவனோட அலையன்ஸ் வந்து ரொம்ப பெருசு. அவன் வந்து கோஇன்சிடென்ஸ்னால, லக்குனால வந்து நிறைய அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டான். நிறையா அவனை நம்பி ஒரு பெரிய க்ரூ இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவனோட பேக் ஸ்டோரி தான் வந்து ஒரு பெரிய விஷயமே. அவன் வந்து கோல்டி ராஜர் பைரட் கிங்கோட ஷிப்பில் வந்து ஒரு மெம்பராக இருந்திருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய யோங்கோவான ஷாங்ஸோட ஒரு பார்ட்னர், பிரதர் மாதிரி வந்து அவன் இருந்திருக்கான் ரொம்ப நாளாக. ஸோ இந்த விஷயந்தான் வந்து அவனோட ஹைப்பை வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போச்சு. அண்ட் மெரைன் ஃபோலில் நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் தான் வந்து அவன் பயங்கர ரீச் ஆனான். அது மட்டும் இல்லாமல் நம்ம டோஃப்ளாமிங்கோட வீழ்ச்சிக்கு அப்புறமா அந்த இடத்தையும் வந்து நம்ம பக்கி தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கான். ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது பக்கிக்கு வந்து இந்த பொசிஷன் கொடுத்தது ஓரளவு அக்செப்டபுளாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் தான். இதுக்கு ஆக்சுவல் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குமா, இது வந்து ஒரு அவன் ஆக்சுவலாக அவேக்கன் பண்ணி பவர்ஃபுல் ஆகிட்டானா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஆஸ் யூஸ்வல் தமிழ் அனிமே கிளப்போட பிரேக் டவுன் வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அவர் இதெல்லாம் அலசி ஆராய்வாப்பில். ஸோ இந்த ரிவிலேஷனோட பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாப்டர் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ வேறு லெவல் சாப்டர், ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சாப்டர் வந்து ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான சாப்டர் தான். பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேனோ இந்த சாப்டரோட கண்டிப்பாக முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இட்ஸ் நாட் ட்ரூ. வேனோ இஸ் கண்டினியூவிங். ஏன்னா ஒரு க்ளீன் எண்டிங்கை வந்து அங்கே காட்டலை. வேனோவை விட்டு கிளம்பி போனால் தானே வேனோ முடியுதுன்னு அர்த்தம். ஸோ அது இன்னும் நடக்கலை. ஸோ இன்னும் எத்தனை சாப்டர்ஸ் வந்து வேனோ போகும் அப்படிங்கிறது தெரியலை.
ஸோ அதையுமே வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இன்னும் 1 மந்த்துக்கு ஒன் பீஸ் கிடையாது, ஒன் பீஸ் சாப்டர்ஸ் வராது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி இதுக்கடுத்து என்னென்ன குண்டெல்லாம் போட போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்ஷியன்ட் வெப்பன் இருக்குது, போனிகிளிஃப், ரோட் போனிகிளிஃப் எனக்கு கண்டுபிடிக்கல. அண்ட் இந்த நியூ யோங்கோஸ் மூலமாக வந்து இந்த வேர்ல்டு வந்து என்ன மாதிரி இம்பாக்ட் ஆகுது, அண்ட் இந்த ஆல்ரெடி இருக்கிற யோங்கோஸ் வந்து டிஃபீட் ஆனது வந்து எந்த மாதிரியான இம்பாக்டை காஸ் பண்ணுது, ஷாங்க்ஸோட ரியாக்ஷன் என்ன லூஃபி வந்து யோங்கோ ஆனதுக்கு, அண்டு ரெய்லி இதை பார்த்து என்ன பண்ணுறாப்புல, அண்ட் ரிவேரேல் என்னாச்சு, முக்கியமாக சபோக்கு என்னாச்சு, இது எல்லாமே வந்து இன்னும் நமக்கு அப்கமிங் சாப்டர்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அண்ட் தேர் இஸ் க்ரீன் புல் பயங்கரமான வெறியோடு அவர் வந்து வந்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அவருக்கும் ஸ்டார்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ஏதாவது பேட்டில் நடக்கும். ஸோ அது எப்படி போக போகுது, இது எல்லாமே வந்து ஒரு மிஸ்ட்ரியாகவே நமக்கு இருக்குது, என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இது எல்லாத்தையுமே வெயிட் பண்ணி நம்ம அடுத்தடுத்த சாப்டர்ஸில் பார்க்கலாம். ஸோ தட்ஸ் இட். இதுதான் வந்து 1053 பற்றின என்னோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் அதில் ஹைப்பாக ரிவீல் ஆன சில விஷயங்களை வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றின என்னோட தாட்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். அப்பப்போ முக்கியமான ஒன் பீஸ் சாப்டர்ஸ்லாம் வரும்போது இந்த மாதிரி நான் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் தட்ஸ் இட். நம்மளோட ஓல்டு சேனலான ஓடி ஒரிஜினல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அண்ட் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அமைக்கிக்கோங்க. ஸோ தட் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you next video.